ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஜூதிஸ் டெரி. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மக்காச்சோள தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப கிறிஸ்பியான டேஸ்டியான மக்காச்சோள தோசை மாவு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மக்காச்சோள தோசை மாவு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் இன்றைக்கி 2 டம்ளர் மக்காச்சோளம் எடுத்திருக்கேன். இது காஞ்ச மக்காச்சோளம். நீங்கள் இதை கடையிலேயே வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா கடையில் நல்லா காஞ்சது விற்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் ஒரு மக்காச்சோளம் இந்த மாதிரி வாங்கி வச்சுருப்பீங்களா, அதில் ஏதாவது காஞ்சிருக்கும்ல, அந்த மாதிரி இது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உளுந்து 1 டம்ளர், வெந்தயம் ஒரு 3 ஸ்பூன், பச்சரிசி 1/2 டம்ளர். பச்சரிசி ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா இது தோசைக்கு நல்லா கிறிஸ்பினஸை கொடுக்கும். அதுக்காக இட்லி அரிசி 1 டம்ளர். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு 4 டைம் வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஊற வச்சிடலாம். இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்சுருந்த மக்காச்சோளம், அரிசி, உளுந்து எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இதை இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு 6 மணி நேரம் வச்சிடலாம். இப்போ 6 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு புளிச்சிருச்சு. நம்ம இப்போ தோசை ஊற்றிக்கலாம். இப்போ தோசைக்கல் சூடாயிருச்சு. நம்ம தோசை ஊற்றிடலாம். எண்ணெயோ நெய்யோ ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். மக்காச்சோள தோசை ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.